ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா iPhone 12. இது வந்து பார்த்தீங்கன்னா 120 GB 63,000 இருக்குது. இது ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு iPhone தான் வேணும். அண்ட் வீடியோகிராஃபி நான் மெயினாக எடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சூப்பரான ஃபோன். அண்ட் இதில் கூட எடிட் பண்ணலாம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா iPhone 13 mini. எனக்கு ரொம்பவே காம்பேக்டாக இருக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு நல்ல ஆப்ஷன். அண்ட் லேட்டஸ்ட் சிப் இருக்குது கூட. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பேஸ்டுன்னு சொல்லுவேன். ரொம்ப காம்பேக்டாக நல்ல ஒரு பவர்ஃபுல் காம்பேக்ட் ஃபோன் அப்படி சொல்லுவேன். மூணாவது ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா OnePlus 9 Pro. இதில் வந்து டிஸ்பிளே, கேமரா, பேட்டரி லைஃப் சொல்லிட்டு ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்மார்ட் ஃபோன் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு சூப்பரான ஃபோன் அப்படி சொல்லுவேன். இது எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாலாவது ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் S21 5G. இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃபோன் தான் வேணும்னு நினைக்கிறவங்க இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் இதில் கேமராவும் சூப்பராக இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு ஃப்ரண்ட் கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா விளாகருக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 4K 60 FPS போட்டிருக்கு. ஸோ ஒரு சூப்பரான ஃபோன், காம்பேக்டாக கூட இருக்கும் ஆண்ட்ராய்டில் அப்படி சொல்லுவேன். ஸோ உங்களோட ஆப்ஷன்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நான் தேடி பார்த்த வரைக்கும் இது கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களோட கருத்து என்ன அண்ட் உங்களோட ஆப்ஷன்ஸ்னால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.